ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு செம்மையான ஒரு கண்டென்ட் மிட் நைட் மசாலா. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கூகுளில் காட்டிடலாம். மிட் நைட் மசாலா, midnight masala. What is the time now? The time is 10:15 p.m. 10:15 p.m. ஐயோ அது பார்க்கலன்ட்டு 10:15 ஆயிடுச்சு பிஎம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது நம்ம பார்க்கலன்ட்டு பின்னாடி இந்த பக்கம் வர இன்னைக்கு கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்மையா நாங்கள் மிட் நைட் சமையல் பண்ண போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செம்மையா நாங்கள் பண்ணி சாப்பிட நம்ம குக் பண்ணி சாப்பிட்றதுக்குள்ள டைம் எவ்வளோ ஆகும்னு பாருங்க. ஆமாம், அடுப்பில் தான் வச்சு சமைக்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நம்ம பிளான் வந்து நல்ல மழை பெய்யும் போதே வந்து நம்ம பார்பிக்யூ பண்ணணும்னு ஐடியா பண்ணோம். ஆனால் வந்து ஒரு நாளும் ஏதாவது ஒரு வேலையாக முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி நேத்திக்கு தான் வந்து மழை நின்றுச்சு. இன்றைக்கி பரவாயில்ல, பயங்கர சில்லுன்னு இருக்குது. எல்லாமே சொட்டரே போட்டுருக்காங்க பசங்க. அந்த மாதிரி வந்து செம்ம சில்லுன்னு இருக்குது. இன்றைக்கி நாங்கள் வந்து பார்பிக்யூ பாருங்க எத்தனை லேயர் போட்டிருக்கோன்ட்டு. பாருங்க எத்தனை லேயர் ஆஃப் கிளாத்திங். ஃபிஷ் வந்து பார்பிக்யூ பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து சில்லி சிக்கன் லெக் பீஸ் அண்ட் லாலிபாப். ஆமாம், சிக்கன் லெக் பீஸ் லாலிபாப் சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி இங்கேயே ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கிழங்கு மட்டும் நாங்கள் வீட்டில் கீழே சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன், கிழங்கு மட்டும். ஏன்னா வந்து அது பெரிய ப்ராசஸ்ன்றதுனால அங்கேயே பண்ணிவிட்டு சப்பாத்தி நல்லா சுட சுட சப்பாத்தி வந்து இங்கே சுட சுட போட்டு பசங்க அப்படியே சாப்பிடுவாங்க. கிழங்கு ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா வந்து அப்படியே சூடாக அந்த சில் கிளைமேட்டுக்கு சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். செம்ம ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் இன்றைக்கி நைட்டு பூரா என்ஜாய் பண்ணலான்னு ஐடியா பண்ணி வச்சுருக்கோம். ஹவுசியப்பா தான் கொஞ்சம் தூங்குவார், இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து ஜாலியாக இருக்க போகிறோம்ப்பா. சமைச்சு சாப்பிட்ற வரையும் தூங்காமல் தான் இருப்பார், வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கரகாடம் இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கி நைட்டு பூரா நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்றதை பார்த்துடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஜெனி, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து நானும் ஜெனனியும் வந்து ஃபிஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறோம். நாங்கள் 2 பேரும் பார்பிக்யூ பண்ண போகிறோம். அம்மா வந்து சப்பாத்தி ரொட்டி மேக்கிங் பண்ண போகிறாங்க. கரெக்டாக வந்து அதில் நைட் பிளான் வந்து அப்படி போட முடியாது. ஏன்னா வந்து நேராக உடனே ஃபிஷ் வச்சிருவேன் மேலே. முதல்ல அப்பா டிபார்ட்மெண்ட் இரு இப்போ திருப்புங்க, ஃபஸ்ட்டு வந்து அப்பா டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்கள் அப்புறம் ஃபிஷ் போட்டு அப்புறமா எண்ணெய் ஊற்றுறது, திருப்புறது, அந்த மாதிரி வேலை மட்டும் நாங்கள் பார்ப்போம். இல்லை, இதை வந்து பசங்க தான் வந்து செட் பண்ணிட்டாங்க. பார்பிக்யூ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தேவையான அது நெருப்புக்கு தேவையானதெல்லாம் இப்போ கௌசியப்பா டிபார்ட்மெண்ட்டு இது வந்து பசங்களே செட் பண்ணியாச்சு. இப்போ கட்டையை வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி அது உள்ளே போட்டு எரித்து கொடுத்தாருன்னா அழகாக இவங்க வந்து அந்த ஃபிஷ் மசாலாலாம் தடவிட்டேன், அதை எடுத்து அது மேலே போட்டு அதை அவங்க மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. நான் வந்து இப்போ சப்பாத்தி தீச்சிட்ருக்குறேன். சாரி இப்போ தான் வரான், ஏன்னா சவுண்டு கேட்குது. படிச்சுட்டு இருந்தான், கீழே வந்து படிச்சுட்டு இருந்தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்தால் உங்களோட டிஸ்டர்பாக இருக்குன்ட்டு என்னால் படிக்க முடியாதுன்னா முடிச்சுட்டே வாடா அப்படின்னு விட்டுட்டு வந்துட்டோம் கீழே. ஸோ அம்மா வந்து ரொட்டி மேக்கிங், அப்பா வந்து நாங்கள் பல வருஷமாக சேர்த்து வச்ச கட்டைகள் ஷெல்லுகள் அதெல்லாம் இந்த மாதிரி பார்பிக்யூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப சேர்த்து வச்சது கட்டைகள் சவுத் இந்தியா யூஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் இப்போ அப்பா டிபார்ட்மெண்ட் தான் வந்து வெட்டி சார்ட் அவுட் பண்ணி இதில் வந்து போடணும். சார்கோல்லாம் போட்டு இந்த பார்பிக்யூ வாங்கி சுமார் 6 மாதமா யூஸே பண்ணலை. 6 மாதங்களா வாங்கின அன்னைக்கே பொருட்கள் எப்போ வர பண்ணணும்னு வெயிட் பண்ணும். நெட்டில் ஆர்டர் போட்டுட்டு இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமா சரியான அந்த காற்று இருந்தாங்க பாருங்கள், அவ்வளோ அது வந்து ஒரு 4 நாள் கழிச்சு தான் வேறு வந்தது. ஒரு நாள் இன்றைக்கி வந்துடும் அப்படின்ட்டு அந்த மாதிரி வெயிட் பண்ணி அன்னைக்கு நைட்டே நாங்கள் பார்பிக்யூ பண்ண போகிறோம், மேலே வர போகிறோம். நாங்கள் கடைசி 6 மாதம் ஆச்சு. இன்னைக்கு தான் தள்ளி போய் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதே நாங்கள் ஒரு ஸ்டேஜில் மறந்துட்டோம். அப்புறம் திடீர்னு இன்னைக்கு தான் ஞாபகம் வந்தது. சரி
அப்பா வந்து என்ன பண்ணாருன்னா திடீர்னு ஃப்ரிஷ் வந்துட்டாரு அந்த ஸோ பார்பிக்யூ பண்ணலான்னு இறங்கிட்டோம். முழுசா மீன் வாங்கிட்டு வந்தார் கட் பண்ணாம. அப்புறம் தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, ஐயோ ஆமால நம்ம ஒரு டைம் பார்பிக்யூ ஒன்று வாங்கணுமே, அதை இன்னைக்கு ட்ரை அவுட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்ட்டு மாதிரி எக்ஸைட் ஆகிட்டோம் guys. போடலான்ட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க, ஃபுல்லாக எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. மேலே கொஞ்சம் இதாயிடும். இதெல்லாம் ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் நெருப்பு பாருங்க அப்பாவோட டிபார்ட்மெண்ட் வந்து பிஸியாகி போய் கறிக்கோல் பண்ண போகிறோம். கறிக்கோல் கறியில வேலையை பண்ண போகிறோம். வந்து கறி போட்டு பண்ற மாதிரி தான். ஆனால் நாங்கள் எங்க டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். அது கறி ஆயிடும் அந்த கட்டை. அது ஆனால் கறி மாதிரி தான் இருக்கு பாருங்க, ஏன்னா அது எரிஞ்ச இல்லை அது ஏற்கனவே அது எரிஞ்சு அப்புறம் நெருப்பாயிடும். ஆமாம், அப்புறமா நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். எரிய வச்சாச்சு, எரிய வச்சாச்சு. நாங்கள் இதில் 2-in-1 இப்போ பண்ண இந்த போகிறோம். குளிருக்கு எதமா நம்ம கேம்ப் ஃபயர் பண்ணோம். மாதத்துக்கு முன்னாடி நான் வாங்கிட்டு சொன்னோம்ல, அப்போ நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தா கூட இந்த வேக்காடில் எங்களால் உட்கார்க்க முடியல காய்ஸ். அதனால இப்போ குளிரா கரெக்டாக யூஸ் பண்ண போகிறோம். நாங்கள் குளிரும் காயெல்லாம் பார்பிக்யூ பண்ணி சாப்பிடலாம் இருக்கும், மீன் சாப்பிட்டாப்லேயும் இருக்கும். இந்த டாம் அண்ட் ஜெர்ரி எபிசோடு ஞாபகம் இருக்கா? அதில் வந்து மீன் பிடிச்சி இந்த மாதிரி சுட வச்சுலாம் சாப்பிடுவோம் டாம். அந்த மாதிரி பண்ணுறோம் நாங்கள் இந்த வாட்டி. ரொம்ப ரொம்ப ஜாலியாக எக்ஸைட்டடாக இருக்கு. சூடாக இருக்கே, இப்போவே சூடு ஆரம்பிச்சிச்சு பாருங்க. குளிர் காயலாமா? சூடா இருக்கு. ஐயோ கொஞ்சம் டிசாஸ்டர் ஆயிடுச்சுங்க. போகுது பார்பிக்யூ திருப்பி கொட்டாங்க இப்படி மேலே, இப்படி அது மேலே விடு. பார்பிக்யூ வென்ட் ராங். மிட்நைட் மசாலா வென்ட் ராங். ஏமா அப்படியே புகையாயிடுச்சா? நம்ம எவன்டா அது நைட்டு போக போகிறதுன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுறோம், நாங்கள் புகை போடல, நிறைய கொசு தொல்லை இருக்கும்ல, அதுக்காக நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அட்டை ஏறிக்கிற மாதிரி நினச்சிக்கலாம். செம்மையாக இருக்கு. என்ன டான்ஸ் இது? குளிர் டான்ஸ். இது ஏற்காடு ஞாபகம். குளிர் டான்ஸ் ஆடணும் ஞாபகம் இருக்கா? ஏற்காடு முன்னாடி வந்து தெரியுது. ஏற்காடு வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி நம்ம குளிர் டான்ஸ்னு ஒன்று ஆடுவோம். நாங்கள் இப்போ அதை ஆடி காட்டுப்பா. டிபார்ட்மெண்ட் போகிறோம். தச்சமயம் இது எரியிற வரைக்கும் பிஹைண்ட் த சீன்ஸ் பார்த்துக்கோங்கோ. என்ன பண்ணுறோன்னு பாருங்க. புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. நமக்குன்னே கிடைச்ச மாதிரி இருக்கே. ஆமாம் ஆமாம், இதெல்லாம் வைக்க சொன்னாங்க, விறகுலாம் வைக்க சொன்னாங்க. அது சூடு ஏறிச்சுன்னா அப்படி எடுத்து போட்டுடலாம். சூடாக இருக்கும்பா, கை வைக்காத. நீ என்னம்மா பண்ணுற? சப்பாத்தி தேய்ச்சிட்ருக்குறேன். ஓகே, அதை கொஞ்சம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் போட ஆரம்பிக்கலான்னு. அப்பா வந்து இந்த பார்பிக்யூ ப்ராசஸிங். நம்ம எக்ஸைட்மெண்ட்டில் என்ன பேசுகிறோன்னே தெரியல. பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மடித்து இது பண்ணி அப்படியே லேயராக கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் மோஸ்ட்லி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணினாலும் இந்த மாதிரி மடித்து ஒட்டு சப்பாத்தி பண்ணுவேன். நல்ல ஒரு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும், லேயராகவும் இருக்கும். இப்போ நாங்கள் சப்பாத்தி போட போகிறோம். தச்சமே நான் சப்பாத்தி டிபார்ட்மெண்ட் வந்திருக்கேன். பாருங்க ஜகஜோதியாக எரியுது. சப்பாத்தி ஒரு பக்கம் சப்பாத்தி, ஒரு பக்கம் மீன். இது பெரிய அடுப்புன்றதுனால கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணலாம்னு. அதிகமாக வச்சிட்டோம்னா தீஞ்சு போயிடும். உட்காரு உட்காருங்க, டக்குன்னு தான் இது பெருகிட்டோம். நாங்கள் வந்து குளிர் காயிற சமயத்தில் வந்து சப்பாத்தியும் ரெடியாகிட்டு இருக்கு. சப்பாத்தி சாப்பிட்டுட்டே குளிர் காய் போடுறோம். இது என்ன ஞாபகம் வருது? தீபாவளி ஞாபகம் வருது.
அது நெருப்பாக சிறுது நாங்கள் சாப்பிட போகிறோம். தட்டு கொண்டு வந்தேன். மைக்கு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சுட சுட சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டு இருந்தேன்னா அவங்க சூடாக சாப்பிடுவாங்க. நல்ல சில்லுன்னு இருக்குது. நாங்கள் வந்து குளிர் காஞ்சிட்டே சாப்பிட போகிறோம். இந்தாங்க. சாய் கொடு. கீழே எதுவும் நாங்கள் வந்து இப்போ சிக்கன் லெக் பீஸ் சாப்பிட போகிறோம். சிக்கன் லாலிபாப், சிக்கன் லெக் பீஸ். நாங்கள் இது வந்து ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். லாலிபாப் வேணுமா, லெக் பீஸ் வேணுமா? நம்மளோட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்யலான்னு நினச்சோம். ஆனால் நைட்டில் வந்து பிரியாணி ஒரு மாதிரி தான். இப்பயே கூட ஹெவியாக தான் இருக்குது பாருங்க. இந்த லாலிபாப் இதெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதுக்காக தான் வந்து நாங்கள் நைட்டு பூரா என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான். சாப்பிட்ட உடனே வந்து அதை ஃபிஷ் அதெல்லாம் சாப்பிட முடியாது. அது நெருப்பாகி அது சுட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக மிட் நைட்டுக்கு மேலே ஆயிரும் எனக்கு தெரிஞ்சு. இன்னைக்கு பேய் வந்துடாமல் இருந்தால் சரி, வெளியே உட்காந்து நான்வெஜ்லாம் சாப்பிட்டுருக்கோம். பேய் வராதுடா, முருகன் பாதத்திலே இருக்கும். அது எப்படி பேய் வரும்? அங்கேருந்து அவரோட அந்த வைப்ரேஷனுக்குள்ளவே இருக்கும் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சாய்க்கு சுட சுட போட்டாப்படி சூடாக நம்ம போட பசங்க சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நமக்கும். சாய்க்கு வந்து கொஞ்சம் சூடுனா கஷ்டம்தான், இருந்தாலும் சப்பாத்தின்னும் போது சூடாக சாப்பிடுவான். செம்மையா இருக்கு. அந்த குளிருக்கு அப்படியே சூடா பக்கத்துலேயே நெருப்பு. நீ ஊட்டிங்க, எங்க ஊர்ல ஊட்டி. எங்கள் ஊரில் ஊட்டி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஜாலியாக. ரோட்டு கடை சரியா? இதுதான் அம்மா கடை. அம்மா கடை. அக்கா கடையோ என்னமோ ஒன்று இருக்குல்ல சென்னையில பீச்ல, அது மாதிரி அம்மா கடை. வெல்கம் டு அம்மா கடை. இங்க சப்பாத்தி, குழம்பு, சிக்கன் லெக் பீஸ் கிடைக்கும். லாலிபாப் வேற எங்கும் கிளைகள் கிடையாது. லெக் பீஸ், லாலிபாப். அதுக்கப்புறம் ஃபிஷ். ஃபிஷ் வந்து ரெடி ஆகலைங்க, கொஞ்சம் டைம் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. தந்தூரி கடையும் நம்ம வச்சிருக்கிறோம். பார்பிக்யூ கடை. அது இல்லாமல் கேம்ப் ஃபயரோட கிடைக்கும். ஃப்ரீயாக வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே சாப்பிடலாம். என்ஜாய் பண்ணிக்கிட்டே சாப்பிடலாம். கிளைமேட்டோட செம்ம சில்லுன்னு நெருப்போட. வேற எங்கும் கிளைகள் கிடையாது. சூடாக போடுறேன். இப்போ நாங்க மீனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். பார்க்கவே செம்மையா இருக்கு. என்ஜாய் பண்ண போகிறோம். ஃபிஷ் டிபார்ட்மெண்ட் நாங்கள் எடுத்துக்கிறோம் சொன்னோம், ஆனால் எங்களோட பங்களிப்பு எதுவுமே இல்லை இதில். சாப்பிட இறங்கிட்டோங்க, அதனால தான் டின்னர் சாப்பிடல. நாங்கள் அது மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம், மசாலாலாம் போட்டு நல்லா ஜூஸியாக இருக்கணுன்றதுக்காக. அதனால கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. டாமஞ்சேரி பிடிச்ச மீன் இது வந்து ஒரு 4 hours போல் ஊடிச்சு. கடைசியாக மேலே வேறு இருக்குது. உங்களுக்கு ஆசையாக இருக்குது தானே? உங்களுக்கு யாராவது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி யாராவது ஜாலியாக எங்கள் வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வச்சுன்னா யூ ஆர் வெல்கம், வீட்டுக்கு வரலாம். மீன் வந்து புகை வருது, பின்னாடி திருப்பி போட்டோம், தோல் பேருந்து அதுதான் ஆகும். என்ன பண்றீங்க எல்லாரும்? ஏந்துக்கோ போதாட்டா அப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்க, அப்பதான் ஸ்லோவா வைக்கணும். ஆயிட்டு பிறகுதான் வைப்பாங்க எல்லாரும். அதுக்குதான் நெருப்பு போடுறதுக்கு தான் முதல்ல பற்ற வைக்கணும். இன்னொரு தட்டி எங்களுக்கு தப்பாக அனுப்பிச்சிக்காதீங்க. 2 தட்டி பண்ணுறாங்க. ஜன்னி தட்டுது. அம்மா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரும்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
இப்போ வந்து அம்மா கடையிலேருந்து ஜனனி அக்கா கடை அப்படின்ற மாதிரி பேர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து கை மாறிடுச்சு கடை. கடையில் சாப்பிட்ற கஸ்டமர் ஆகிட்டோம். கடை வந்து கை மாறிட்டு கஸ்டமர் வந்து இப்போது இதுவாயிட்டாங்க, ஓனர் ஆயிட்டாங்க. ஓனர் வந்து கஸ்டமர் ஆயிட்டாங்க. இப்போது ஒரு சில பேர் வந்து நினைப்பாங்க நல்லா வந்து பேரண்ட்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு வேலை வாங்கிட்டு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த எண்ணெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா வந்து இவ்வளோ நேரம் நாங்கள் இவ்வளோ நேரம் வந்து நாங்கள் சாப்பிட்டுருந்தோம். அதுவும் இல்லாமல் ஹாப்பி டு ஹெல்ப். எப்பயும் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறதுன்றது வந்து பண்ணணும். இங்கேருந்தே குளிர்காய சாய் இப்போ வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான். சாய் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு, நானும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஜன்னி வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த மாதிரி வேலைகள்லாம் பிடிக்கும், ஜாலியாக இருக்கும். என்னடா புகை வருதுன்னு பார்க்குறீங்க தானே? உள்ளே வந்து நெருப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஸ்லோ குக் ஆகிட்டு இருக்கு. இப்போ உள்ளே எப்படி பார்க்கலாமா? பாருங்க, ஆல்மோஸ்ட் எந்திரிச்சு. பாடி என்ன கொஞ்சம் தோல் தாங்க உறிஞ்சு போச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா ஸ்மோக்கி, ஆனால் வந்து ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரும். ஜூஸியாக இருக்குது பாருங்க, ஜூஸியாக பாருங்க. ரொம்ப எவ்வளோ எம்மியாக வெந்திருக்கு, ரொம்ப ஜூஸியாக இருக்குது. ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு, சும்மா கொஞ்ச நேரம் வச்சுருக்கோம். ஆமாம், எப்பயுமே வந்து நாங்கள் வந்து ஃபேமிலியாக எல்லா விஷயத்தையுமே செய்வோம். சாரிங்க, என் கால் தான் பட்டுச்சு, ரிலேட் ஆஃப் பண்ணிட்டேன். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஃபேமிலியாக தான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு மாற்றி மாற்றி செய்வோம். அதான் வந்து எங்களுடைய ட்ரூ விஷயம். 11 ஆயிடுச்சு. நாங்கள் சப்பாத்தி சாப்பிட்ற டைம் நாங்கள் 10:30க்கு அப்படி சாப்பிட்டோம். அரை மணி நேரமாக பண்ணிட்டு இருக்கோம்ல, அது ஸ்லோ குக் ஆகிட்டு இருக்கு கைஸ். அது இந்த மீன் ஸ்மெல்லுக்கு பேய்கள்லாம் அட்ராக்ட் ஆகி வராமல் தான். அதெல்லாம் வந்து சிக்கன் மட்டன் ஸ்மெல் தான். பேய் வந்தாலுமே எங்களுக்கு கண்டென்ட் தான் பார்த்தேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் அதுக்குள்ள பயப்பட மாட்டோம். ஆமாம், ஏன்னா நாங்களே ஒரு பேய்ங்க தான். கரெக்டு தான். ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, வெரி கூல். ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றது தான் ஜாலியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நிறைய பேர் வந்து நாங்கள் போன டைம் லைவ் போடும்போது அட்லீஸ்ட் ஃபேமிலி ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கும் இந்த மாதிரி இருக்கணும்னு தான் ஆசை, நானும் என் ஃபேமிலியோட இந்த மாதிரி பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்றது தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. லைவ் நாங்கள் வரும்போது போன தடவை, அதாவது தீபாவளி டைமில் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னாங்க. அவங்கெல்லாம் அந்த மாதிரி வியூவர்ஸ்லாம் யாருன்னா இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம்ல, அதை என்ஜாய் பண்ணுங்கள் பாரு. அப்படி இல்லையா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட வரலாம், யுவர் வெல்கம். ஆமாம், இது மாதிரி ஒரு நாள் உங்களோடய நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண ரெடி. அவங்க ஃபேமிலியோட டைம் எப்பயுமே வந்து உங்கள் ஃபேமிலியோட சில பேர் வந்து தங்கியிருப்பாங்க, வேலை செய்கிறவங்க, அவங்க ஃபேமிலியோட ரொம்ப தூரமாக இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கவங்களாம். அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு சின்ன டீ குடிங்க, வெளியே சுற்றுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து இப்போ இதை வந்து எடுக்க வேண்டிய டைம் வந்துச்சு. ஏன்னா நான் வெந்துருச்சு நல்லா, அதனால் நாங்கள் எடுக்க போகிறோம். இதை திருப்பது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப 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 பெரிய டாஸ்க். வால் பகுதி தான் கொஞ்சம் தள்ளி வரணும்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது, நல்லா வந்துருச்சு, செம்ம ஜூஸியாக வந்துருக்கு. இதெல்லாம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து அந்த மீனை வந்து எடுக்க போகிறோம். வெந்துருச்சு நல்லா, இவங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நம்ம எடுக்க போகிறோம், வாங்க எடுக்கலாம். சினிமேட்டிக் தலை தான் கொஞ்சம் வேந்துச்சுங்க. அழகான மீனே தான் ரெடி. இப்போ எப்படி எடுக்கிறது? எடுத்தம்பே மீன் குக் பண்ணி எடுக்கிறோம். ரெடி. சூப்பர், யம்மி யம்மி மீன். என்னம்மா ஹாப்பியா? செம்மையாக வந்துருச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியும் கண்டிப்பாக வந்து ஒரு மாதிரி டேஸ்ட் வரும்னு நினைக்கிறேன்.
செம ஜூஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஃப்ளேவராக இருக்குது. ஸ்மோக்கியான ஃப்ளேவர் வருது கைஸ். ஒரு மாதிரி கொஞ்சம் நம்ம அந்த பார்பிக்யூ அந்த சிக்கன் மாதிரி சாப்பிடுவோம்ல கடையில் வாங்கி ஒரு மாதிரி ஸ்மோக்கியாக ஆமா, அந்த மாதிரி ஃப்ளேவர் வருது. செம்ம ஒரு மாதிரி எரிஞ்ச ஸ்மெல்லு வரும்ல அந்த மாதிரி டேஸ்ட்டு. செம்மையாக இருக்கு. வாவ் வேற லெவல் காய்ச்சி. இந்த இடம் பாருங்க கொல செம சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப நாள் கனவு பசங்களுக்கு. அப்படியே ஃபுல்லாக ஃபிஷ்ஷோ இல்லை சிக்கனோ ஏதாவது எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி கிரில்லில் போட்டு செய்யணும்னு இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டோம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஓவனில் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கோம். அதில் கூட ஆனால் அந்த சார்கோல் ஃப்ளேவர் இருக்குது. ஆனால் நாங்கள் ட்ரை பண்ணதில்லை. பொதுவாக கிரில் வச்சு தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஆனால் இந்த இதில் வந்து நல்லாவே அந்த ஸ்மோக்கி இந்த சார்கோல் பயங்கரமாக தெரியுது. ஓவன்னால இந்த அளவுக்குலாம் இல்லை, ஓவனில் இதில் பயங்கரமாக நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சோம். அந்த ஃபியூம்ஸ் எல்லாமே அந்த ஃபிஷ்ஷில் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிருக்கும் கண்டிப்பாக. ஸோ செம்மையாக இருக்குது இந்த டேஸ்ட். இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் யார் ஐ மீன் கேம்பிங்லாம் போக விருப்பம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. கேம்பிங் கிடையாது, ஆனால் அந்த மாதிரி நாங்கள் செட் பண்ணி மாதிரி தான் இன்னைக்கு வந்து கேம்பிங் போடலான்னு நினச்சோம். இதுவே ரொம்ப லேட் ஆனதுனால அதை பார்த்துட்டு இருந்தா டென்ட் நம்ம வீட்டில் இருக்கு. அது ஒரு தனியாக ஒரு வீடியோ போடலாம். ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்கள் ஆரம்பிச்சது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அது போட்டுட்டு பண்ணால் ரொம்ப லேட் ஆகிடும்ன்றதுக்காக அப்படியே முடிச்சாச்சு. இன்னொரு வீடியோ நம்ம டென்ட் போட்டு அதே மாதிரி கேம்பிங் மாதிரி செட் பண்ணி அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. அது மாதிரி போடலான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நாங்கள் போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மாதிரி கண்டென்ட் இந்த மாதிரிலாம் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா லைக் போடுங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா 1:15. இப்போ தான் வந்து எல்லோரும் ஊஞ்சி படுக்க போகிறோம். சார் அவ்வளோதான்ப்பா, எல்லாம் படுத்தாச்சு. பார்க்கத்த அவ்வளோதான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம்.